சிவா ஐயாதுரை கூறியது. நான் 1978 என்னுடைய 14 வயதில் இமெயிலை கண்டுபிடித்தது. ஒரு இந்தியனாக கண்டுபிடித்தேன். ஒரு தமிழனாக கண்டுபிடித்தேன். ஒரு தமிழனாக இமெயிலை கண்டுபிடித்ததில் பெருமைப்படுகின்றேன். இதை இவ்வளவு காலம் கழித்து சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், அப்போது அதை பிரபலம் பண்ணும் அளவிற்கு என்னிடம் வழக்கறிஞரோ அல்லது உடனிருந்து வழி நடத்துவதற்கான நபரோ இல்லை. 14 வயது சிறுவன் என்ன செய்வான்? காப்பிரைட்ஸ் பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? ஆனால் இப்போது உரக்கச் சொல்ல வேண்டிய நேரம் இது. நம்மிடம் உள்ள ஒவ்வொரு இந்திய குழந்தையும், ஒவ்வொரு தமிழ் குழந்தையும் இதை கண்டுபிடித்தது ஒரு 14 வயது இந்திய பையன், தமிழ் பையன் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். 14 வயது இந்திய பையனால் முடியும் என்றால் எல்லா இந்தியராலும் முடியும். 7 வயதில் அமெரிக்கா போனேன். போன இடம் அங்கே ஏழைகளின் நகரமான பேட்டர்சனுக்கு சென்றேன். பலரும் நினைப்பது போல அமெரிக்காவில் எல்லோருக்கும் எல்லாம் உண்டு என்பது மாயை. அங்கும் ஏழைகளின் ஊர், பணக்காரர்களின் ஊர், வெள்ளையர்களின் ஊர், கருப்பர்களின் ஊர் என்று பாகுபாடுகள், பிரிவினைகளும் உண்டு. நாங்கள் பேட்டர்சன் நகரிலிருந்து படிப்படியாக வசதியான லிவிங்ஸ்டன், நியூ ஜெர்சி நகரத்துக்கு சென்றோம். எனக்கு இது புதிதாக இருந்தது. ஆனாலும் படிப்பில் கணிதத்திலும் மருத்துவத்திலும் எனக்கு மிகவும் ஆர்வம் அதிகம். கல்லூரிக்கான பாடத்திட்டத்தை 9 வயதிலேயே முடித்தேன். அதற்கு மேல் படிப்பதற்கு இல்லை. எனவே 1978 நியூயார்க் பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் 40 மாணவர்களை தேர்வு செய்து மென்பொருள் பயிற்சியும் கொடுத்தது. அதில் தேர்வான ஒரே இந்தியன் நான் தான். அப்போதே 7 புரோகிராம் லாங்குவேஜ்களை முடித்திருந்தேன். மேலும் 6 புரோகிராம் லாங்குவேஜ்களையும் முடித்தேன். நியூயார்க் என்ற ஊரில் 3 மருத்துவக் கல்லூரி நடத்திய மைக்கேல்சன் என்பவர் எனக்கு ஒரு வேலையும் கொடுத்தார். அங்கு நான் போனது 14 வயதுதான். வேலை பார்த்தவர்கள் 30 வயது முதல் 40 வயது கொண்டவர்கள். ஆனால் மைக்கேல்சன் எனக்கு அவர்களுக்கு சமமான மரியாதையும் கொடுத்தார், சம்பளமும் கொடுத்தார். இது முழுக்க முழுக்க என் தகுதி பார்த்து கொடுத்தது. அப்போதே 14 முதல் 15 செமினார்கள் கூட நான் நடத்தியிருக்கின்றேன். எனக்கு ஒரு சவாலான வேலையும் கொடுத்தார். அங்கு ஒவ்வொரு அலுவலகத்திலும் கணினிகளை இணைப்பது சிரமமாக இருந்தது. நிறைய மனித உழைப்பை சாப்பிட்டது. சிக்கலாகவும் சிரமமாகவும் இருந்தது. இதற்கு ஒரு வழி கண்டுபிடிக்கவும், 30 அலுவலகங்களை இணைத்து 3 கல்லூரிகளையும் இணைப்பது எப்படி என கண்டுபிடிக்கவும் என்னிடம் சொன்னார். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இமெயில். அப்போது அப்பர் கேஸில் 5 கேரக்டர்கள் மட்டுமே வர முடியும். எனவேதான் இமெயில் என்று பெயரும் வைத்தேன். இதுதான் இமெயில் கண்டுபிடிக்கப்பட்ட வரலாறு. இது மாதிரி புது மாதிரியான கண்டுபிடிப்புகள் எல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு மட்டுமே உரிமையானது, தகுதியுள்ளது என்பது அவர்களின் நினைப்பு. எனவே எனக்கு எதிராக ரேடியான் என்கிற கும்பல் மோசடிகள், போர்ஜரியில் ஈடுபட்டு என்னை வம்புக்கும் இழுத்தார்கள். நான் அவளுடன் மோதி வெற்றியும் பெற்றேன். இமெயில் என்றாலே அது சிவ ஐயாதுரை தான் என்று வெற்றியும் பெற்றேன். அதுவரை இமெயில் என்கிற வார்த்தை ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில் இல்லை. 1978க்கு பிறகுதான் எல்லா டிக்ஷனரியிலும் இமெயில் என்ற வார்த்தையே வந்தது என்று தன்னுடைய வெற்றி குறித்து தமிழரான சிவா ஐயாதுரை கூறியதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.